Work it. இப்போ வந்து நாங்கள் சொந்த வண்டியிலே திருடிட்டு இருக்கோம். ஏன்னா சிக்கன் செய்ய எப்படியும் நமக்கு வந்து கறி இருக்கு, ஆனால் அது பற்ற வைக்க எப்படியும் நமக்கு வந்து பெட்ரோல் கொஞ்சமாச்சும் தேவை. கரண்ட் நமக்காக எடுத்துட்டு இருக்காரு. இங்கே வண்டியே வரல. இருடா போதும் நினைக்கிறேன். போதுண்டா, எனக்கு தெரிஞ்சு இது போதுண்டா. டீ போதுண்டா. திருட தெரியாம திருடலாம் ஒருத்தவன். இதை நாங்கள் யார்ட்டையும் சொல்ல மாட்டோம். இல்ல எனக்கு புரியல, இப்ப என்ன நடந்துச்சு நீ அழுகுற? ஒரு இங்க பாரு, நான் சொல்றத கேளு. நிச்சயமா இத பத்தி யாருக்கும் தெரியாம நான் பாத்துக்கிறேன். இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னே வச்சுங்களேன், நம்ம தளபதி இருக்காருல்ல, ஒரு புலி நமக்காக தோண்டிட்டு இருக்காரு. தேவையான பொருள் இப்போ ஊத்துறா. எடுத்துட்டு இருக்கான். மசாலா ரெடி பண்ணிட்டு இருக்கேன், சிக்கன் மசாலா. அப்ப இது செல்ஃபில எல்லாத்தையும் சொல்றான். கொஞ்சம் சவன பூத்துறாக்கணும், லைட்டாக சவன பூத்து.
அகர் அகர் குளத்துல 3 பேர் படுத்துறதுல கூட்டே சாப்பிடும் காரி தூக்கிட்டு ஸ்ப்ரைட் ஸ்ப்ரைட் கொஞ்சம் ஸ்ப்ரைட் ஸ்ப்ரைட் மசாலா ஊத்துறா பாதி குடிக்கலாம் வச்சிருக்கேன் கடைசியா பாருங்க பாத்துக்கலாம் கீழே கீழே வச்சு பொல இருக்கிற வெட்டி அந்த ஆரம்பிச்சாச்சுடா புதைச்சி தோண்டிட்டு இருக்கோம் திருப்பியும் கறி வெந்துருச்சு கறி வெந்துருச்சு இப்போ தோணுமா எங்க எங்க இருக்க ஏய் அவனை வர வேணாம் சொல்லு வேகல உனக்கு யாரா சரியான ஸ்மெல் அடி ஸ்மெல்லே வரல என்ன மைனஸ்லாம் எப்படியே தூக்கிட்டு மைனஸ் மண்ணில் விழுந்து அருமையான ஜூஸியா இருக்கு பாருங்க. மூஞ்சில காட்ட எப்படி எப்படி வாச்சிருக்கு? வேற லெவல் டா. ஜூஸ்னா அப்படியே
உண்மையா சொல்ல போனா இந்த சிக்கனுக்கு செமையா இருக்கு. நிச்சயமா சொல்றேன், இது நீங்க 100% ட்ரை பண்ணி பாருங்க. உப்பு காரம் அது இந்த பட்டர் போட்டீங்கல்ல